viewers, happy Diwali to everyone. Diwali நெருங்கியாச்சு. தீபாவளினாலே மிகவும் முக்கியமானது கிராக்கர்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம கிட்ட 2 பாக்ஸ் ஃபுல் ஆஃப் கிராக்கர்ஸ் வந்திருக்கு. வாங்க என்னென்னலாம் இருக்குன்றதை அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த பாக்ஸ் பிரித்து பார்க்கலாம். இருக்கிறதுலே பிக் பாக்ஸை பிரித்து பார்ப்போம். லார்ஜ் சைஸ் பாக்ஸை பிரித்தாச்சு அண்ட் ஓப்பன் பண்ணுறோம். இதில் நிறைய கிராக்கர்ஸ் இருக்குது. பாக்ஸ் ஃபுல் ஆஃப் கிராக்கர்ஸ் இருக்குது. ஸோ மச் ஆஃப் ஃபன். வாங்க ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். வாவ், ஃபஸ்ட்டு பிரித்தோடனே நம்ம பார்க்குறது பிக் சைஸ் ராக்கெட். வாவ், செமையாக இருக்கும். இது 2 சவுண்ட் ராக்கெட்னு போட்டிருக்காங்க. கீழே ஒரு ஷார்ட் அண்ட் மேலே ஒரு ஷார்ட் போய் வெடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம கையில் எடுத்துருக்கிறது 1000 வாலா. 1000 வாலானாலே நம்மளுக்கு தெரியும், ஃபட்டாஃபட் பட்டாட்னு வெடிக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னே தீபாவளி அன்னைக்கு இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் மெஜஸ்டி மேட்ச் ஸ்டிக்ஸ். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. கலராக மேட்சஸ். இதில் 10 பீசஸாக இருக்கும். இதில் அது இன்னொரு டைப் ஆஃப் மேட்ச் பாக்ஸ். இதில் 10 பாக்ஸஸ் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே விதவிதமான கலரில் இருக்கும். இது எல்லாமே ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிச்சதுங்க. அதுவும் 90s கிட்ஸ் குழந்தைங்க ரொம்ப விரும்பி வெடிச்சுக்கிட்டு இருந்திருப்போம் நம்மெல்லாம். அண்ட் இதுவும் இன்னொரு வகையான 3-in-1 மேட்ச் பாக்ஸ். இந்த மேட்ச் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் இருக்கும். நம்மளுக்கு ரெட், க்ரீன் அண்ட் எல்லோ தான் ப்ரிடாமினண்ட்டாக இருக்க போகுது. அடுத்து பார்க்குறது நம்ம இதுவும் மறுபடியும் மேட்ச் பாக்ஸா. எவ்வளோ மேட்ச் பாக்ஸுங்க. ஒரே கிட்ஸ் ஃபன்னாக இருக்கும் போலயே. அடுத்து பார்க்க போகிறது கம்பி மத்தாப்புங்க. இப்போ வர வெரைட்டி எல்லாம் விதவிதமான கம்பி மத்தாப்பு. கோல்டன் கலர், ஒயிட் கலர்னு நிறையா வருது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கலர்ஸ் பாக்கர்ஸ். இது இதுலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கே. 15 சென்டிமீட்டரா. 15 சென்டிமீட்டரில் கலர் மேட்சஸ் கம்பி மத்தாப்பெல்லாம் இப்போ வந்திருக்குங்க. எல்லாமே குழந்தைங்களுக்காக ஸ்பெஷலாக உள்ளது தாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கோம். இது மல்டி கலர்ஸ் பாக்கர்ஸுங்க. மல்டி கலர்ஸ் பாக்கர்ஸுங்கும் போது எல்லா கலர்ஸும் வரும். ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். இது ரெட் கலர்ஸ் பாக்கருங்க. நல்லாவே ரெட் கலர் நைட் வெடிக்கும்போது ரொம்ப பிரைட்டாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல், ரொம்ப ஃபன்னாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இது அகைன் அதே தான் திரும்ப வருது. நம்ம பாக்ஸ்லேருந்து எடுக்க ஒவ்வொன்றும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். தென் இது வெடிக்கும்போது தான் தெரியும். மல்டி கலர்லேயே லார்ஜ் சைஸ் வந்திருக்குங்க. 15 சென்டிமீட்டர். இது பாருங்கள், அதை விட ரொம்ப பிக் சைஸாக இருக்கும். இது 30 சென்டிமீட்டருங்க. இதில் 2 கலர் வந்திருக்கு நமக்கு, க்ரீன் அண்ட் ரெட். நைட்டு வெடிக்கும்போது செம்ம ஃபன்னாக இருக்க போகுதுங்க. பார்க்கலாம். த சேம் பாக்ஸ் ஃபஸ்ட் வந்ததில் ஒயிட் கலர்ஸ் பாக்கர்ஸ். அதில் இது கோல்டன் கலர்ஸ் பாக்கர்ஸ் வந்திருக்குங்க நமக்கு. இதுவும் பார்க்கவே நிறையாவே இருக்குது. வெடித்து பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இது ட்ரை கலர்ஸ் பாக்கர்ஸ். உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும், க்ரீன் கலர் வரும் அண்ட் எல்லோ கலர், கோல்டன் கலர் காம்பினேஷனில் இருக்கிறது தான். அடுத்து பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே சின்ன வயசில் ரொம்பவே விசேஷமாக கொளுத்துனா சாட்டைங்க. சின்ன சைஸில் வந்திருக்கு. இதுவே 3 பேக்கில் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கும். இல்லை ஒவ்வொரு கம்பெனி கலர் சாட்டையாக வந்திருக்குங்க. ட்ரை கலர் மேட்சஸ்ங்க. இதுவும் ரெட், க்ரீன் அண்டு எல்லோ கலர் காம்பினேஷனில் இருக்குது. இதுவும் எல்லாமே சின்ன பசங்க கொளுத்துறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னது? என்னென்ன வருது? பெரிய சைஸ் சாட்டைங்க. நம்ம சின்ன வயசில் உட்காந்து சாட்டை பிடிச்சிட்ருப்போம்ல, அதுதான். இது என்னென்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தா பென்சில் மாதிரியே இருக்கே. என்னென்னு கரெக்டாக பார்த்துருவோமா? எஸ், பென்சில் தாங்க. ரோமன் கேண்டில் லார்ஜ் சைஸ் பென்சில். இது உங்களுக்கு 3 கலரில் வரப்போகுது. அடுத்து பார்க்குறது என்னென்னா உங்களுக்கு புஸ்வானோ. மீடியம் சைஸில் இருக்க புஸ்வானோ. ஃபன் கலராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் புஸ்வானோங்க. இதுவும் நிறையாவே நம்ம வெடிச்சிருக்கிறது தாங்க. நைட் பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? லார்ஜ் சைஸ் புஸ்வானம். ஒரே புஸ்வானமாக வருது. ஃபஸ்ட்டு பார்த்தா கம்மி மத்தாப்பு, அடுத்து புஸ்வானமாக வந்துகிட்ருக்கு. புஸ்வானமே நிறைய ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தா இது என்னங்க புதுசாக இருக்குது, கங்கா ஜமுனான்ட்டு. இதுவும் ஃப்ளவர் பாட் தாங்க, புஸ்வானம் தாங்க. அதில் இது ஒரு வித்தியாசமான டைப். கீழே வெடிச்சிட்டு அதுக்கப்புறமா புஸ்வானம் மாதிரி வரும் போல். அடுத்து பார்த்தா இது சட்டாச்சட்டுன்னு போட்டிருக்கு. இது என்னென்னா இந்த மினி கப் பாட்ஸ், கிட்கேட் மாதிரிங்க. சின்ன சைஸ் புஸ்வானா மாதிரி. அடுத்து சங்கு சக்கரங்க. இது எல்லாருமே நம்ம வைக்கிறது தான். இந்த சங்கு சக்கரம் கொஞ்சம் ஸ்பெஷல். ஒரு ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்வர்டில் சுற்றும், இன்னொரு ரவுண்டு பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் சுற்றும். அதில் இது வந்து லார்ஜ் சைஸில் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அடுத்து பார்க்குறதும் இதுவும் சங்கு சக்கரம் தாங்க. இது ஒரே இதில் தாங்க சுற்றும். கிளாக் வைஸில் சுற்றுறேன்னா கிளாக் வைஸ்லேயே சுற்றிடுங்க. இது பார்த்திங்கன்னா நவராக், எமரால்ட் ஸ்டோன்ஸுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். நம்ம பற்ற வச்சா பயங்கர பிரைட்டாக எரியும்ல. நைட் டைமில் பற்ற வச்சோம்னா இது கலராக எரியும். நம்ம பார்த்துருக்கிறது இது வரைக்கும் க்ரீன் அண்ட் எல்லோ பார்த்துருக்கேன். இந்த டைம் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை டெஸ்டிங்கில் தான் தெரியும். இது டிப்டாப். இதுவும் உங்களுக்கு கிட்கேட் வெரைட்டி மாதிரியே தாங்க.
இது நைட் ஷார்ட்ஸ். இது 6 ஷார்ட் ரெட் கலரில் போய் நைட்டில் இது பண்ணுறது. அண்ட் ஃபைனலி பார்த்திங்கன்னா இது பேப்பர் பாம்புங்க. நாட்டு வெடின்னு சொல்லுவோம்ல, நல்லா சத்தமாக வெடித்து நிறைய பேப்பர்ஸ் வரும்ல, அதுலேயே நம்மக்கிட்ட 2-3 சைஸஸில் இருக்குது. ஸ்மால் சைஸ், மீடியம் சைஸ் அண்டு லார்ஜ் சைஸுன்னு வந்திருக்குங்க. இது எல்லாமே நல்லா ஃபன்னாக இருக்கும். வெடியிலே நம்மக்கிட்ட ரொம்ப கம்மியான வெரைட்டி தான் ஆயிடுச்சுங்க. என்னங்க இது அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. பரவாயில்ல விடுங்க, நம்மக்கிட்ட இன்னொரு பாக்ஸ் இருக்குது, அதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஒன்ஸ் அகைன் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி தீபாவளிங்க அண்ட் வெரி சேஃப் தீபாவளி. கீப் என்ஜாயிங்.